வணக்கம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா பயங்கர ஸ்டைலிஷாக கிளம்பிட்டேன்னு பார்க்குறீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு மேக்கப் எல்லாம் போட்டு ட்ரெஸ் அப் எல்லாம் பண்ணி ஒரு வீடியோ பண்ணி இந்த ட்ரெஸ்ஸை நமக்கு வந்து கொடுத்தவங்க வந்துட்டு ஜாரா பிளாசம்ஸ் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டா பேஜ் யூகேல இருக்கிறாங்க. ஸோ அவங்க டீட்டெயில்ஸ் என்னோட வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ அப்படின்னா கவன்ட்ரி அப்படிங்கிற ஒரு பிளேஸ்க்கு போகிறோம். இங்கே மிட்லண்ட்ஸில் வந்துட்டு ரொம்ப அதிகமாக நிறைய நிறைய தமிழர்கள் இருப்பாங்க. ஸோ இங்கே வந்து நிறைய தமிழாட்கள் இருப்பாங்க. ஸோ இங்கே வந்து ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு தான் நம்ம வந்து போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது வந்து நான் காட்ட போகிறேன். ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். எவ்வளோ ப்ரைஸு, என்னெல்லாம் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இவங்க ஜாரா பிளாசம் வந்து நமக்கு வந்து இந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப குவிக்காக வந்து கொடுத்துட்டாங்க. எப்படின்னா டெலிவரி வந்து பொதுவாக வந்து ரொம்ப லேட் ஆகும் இங்கே யூகே பொறுத்த வரைக்கும். பட் இவங்க வந்து சொன்ன உடனே வந்து எனக்கு வந்து கிடச்சிருச்சு. இது அது மட்டும் இல்லாமல் ரியாலிட்டி எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அதாவது ஃபோட்டோவில் வந்து பயங்கர அழகாக இருக்கும், நேரில் பார்த்தா நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஸோ ஆனால் எனக்கு வந்து என்னென்னா ஃபோட்டோவோட நேரில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து இதோட குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா கிராண்டாக இருக்குது. எல்லா டைப் ஆஃப் சுடிதாரும் அவங்க வச்சுருக்காங்க. சிம்பிளாகவும் வச்சுருக்காங்க, நைட்டி வச்சுருக்காங்க, ப்ளவுஸு, அதுக்கப்புறம் வந்து விமென்ஸ் கேர்ள்ஸ்க்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாமே அவங்க வச்சுருக்காங்க. பயங்கர வித்தியாசமான அந்த காம்பினேஷன்ஸ்லாம் போகணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக நீங்கள் எங்களோட ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது அண்ட் ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது. பாருங்களேன், நான் என்னோடய சைஸுக்கு வந்து நம்ம கரெக்டாக உங்கள் சைஸ் சொன்னிங்கன்னா நமக்கே அளவெடுத்து தைச்ச மாதிரி. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஜாரா பிளாசம்ஸ் அவங்களோட இன்ஸ்டா பேஜ் அண்ட் அவங்களோட ஃபோன் நம்பரும் காண்டாக்ட் பண்ணி அவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் கேட்டு பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீடியோக்கு நம்ம வந்து கிளம்ப போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் நீங்கள் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் வந்து ஏறும், ரொம்ப என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இது வந்து ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக தான் இருக்கும். ரொம்ப அதாவது ஷாப்பிங் பற்றினா வேறு ஒரு சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறேன். சரிங்களா, வாங்க போகலாம். நாங்கள் இன்றைக்கி எங்கள் வீடு பக்கத்தில் லெஸ்டர்லேருந்து கிளம்பி கவன்ட்ரிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருந்தோம். ஸோ ஒரு நாள் வந்து நாங்கள் வெளியே வந்துட்டு போனோம்னா எவ்வளோ செலவாகுதுன்னு பார்க்கலாம். இங்கே வர்றதுக்கு வந்து காரில் வர்றதுக்கு வந்து ஒரு 30 மினிட்ஸ் ஆகும். ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊர் காசுக்கு ஒரு 5000 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சிட்டேன். அவ்வளோ தேவையில்லை, ஒரு 2-3 டேஸ்க்கு வரும் 5000 ரூபாய்க்கு பெட்ரோல் அடித்தோம்னா. ஸோ அங்கேருந்து ஒரு 30 மினிட்ஸ் ட்ராவல் ஆகி வந்தோம். இந்த ஏரியா வந்து ஸ்பெசிஃபிக்காக தமிழாட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. மோஸ்ட்லி ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா கவன்ட்ரியில் வந்து 2-3 நல்ல யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் இங்கே வந்து எப்போவுமே அந்த க்ரௌட் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த 2 சூப்பர் மார்க்கெட் இங்கே இருந்தது. இந்த சூப்பர் மார்க்கெட்டில் இப்படி தான் வெஜிடபிள்ஸை ஃபஸ்ட்டு வெளியே வச்சுருப்பாங்க, மக்கள் எல்லாம் பார்க்குற மாதிரி. இப்போ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு காய்கறிகள் வந்து நிறைய வாங்க போகிறதில்ல. பொதுவாக நாங்கள் கடைக்கு போனால் ஒரு வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு அப்படியே பயங்கரமாக நம்ம வந்து வாங்குவோம். இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் தான் வாங்க போகிறேன். இங்கே பாருங்க ப்ரைஸ் எல்லாம் பார்க்குறோம். இங்கே வந்து எல்லாமே நம்ம ஊர் ஐட்டம்லாம் இருக்கும். இது என்னன்னு தெரியல, ஆக்சுவலி இது வந்து பேர் எனக்கு தெரியல. ஏன்னா இந்த மாதிரி கடைகளில் ஸ்ரீலங்கன்ஸ் அவங்களோட ட்ரெடிஷ்னல் ஃப்ரூட்ஸ், அப்புறம் இந்தியன் ட்ரெடிஷ்னல் ஃப்ரூட்ஸ் அதுவும் வச்சுருப்பாங்க. இது வந்து முளைக்கீரைன்னு நினைக்கிறேன். முளைக்கீரைனா இலை பெருசாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கீரையெல்லாம் இந்த கடையில் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்புறம் முருங்கைக்கீரை, அப்புறம் வாழைப்பூ, இதெல்லாமே. தேங்காய் நான் பொதுவாக நான் கடையில் வாங்கவே மாட்டேன், ஏன்னா எனக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காது. இது பார்த்தீங்கன்னா புடலங்காய். ஏன்னா தேங்காய் வந்து அந்த ஒரு மாதிரி கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அந்த பூச்சிக்கொல்லி மாதிரி அடிச்சு. இது வாங்கும்போது பார்ஸ்லியும் கொத்தமல்லியும் ஒரே மாதிரி இருக்கும். இது பார்ஸ்லி மேலே ஸ்மெல் பண்ணல வாங்கினா நம்ம ஏமாந்துருவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையோட விலை எவ்வளோ? 199. அதாவது 2 பவுண்ட் 200 ரூபா. பாருங்க, ஒரு இனக்கையும் பார்த்து போடணும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டொமேட்டோ வந்து 2 வெரைட்டியாக இருக்குது. இது பார்த்தா நம்ம ஒரு பெங்களூர் தக்காளின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி தான் இருக்கும். இங்கே பொதுவாக இதே மாதிரி தக்காளி இருக்கும். அப்புறம் இங்கே பாருங்க செரி டொமேட்டோன்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த மாதிரி சலாடெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் இதெல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்தாச்சு. ஏன்னா நான் வந்து இன்னைக்கு வந்து சாப்பிடாத காயாக வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே பிரபு பாருங்கள், சின்ன வெங்காயம் இந்த மாதிரி தான் வந்து கீழே வந்து ஒரு பேப்பர் பேக் மாதிரி வச்சுருப்பாங்க எல்லா இடத்துலையும். நீங்கள் என்ன வேணுமோ அதை எடுத்து நீங்கள் வந்து அளவெல்லாம் வந்து அங்கே எடக் மிஷின் வந்து இதில் பில்லு போடுற இடத்துல தான் இருக்கும். ஆமாம், இங்கே விலை ஆனால் எழுதியிருப்பாங்க. இந்த சின்ன வெங்காயம் பாருங்கள் எவ்வளோன்னு, கிட்டத்தட்ட வந்து கிலோ வந்து 800 ரூபாய். ஷீலாட் ஆனியன் இந்தியாவிலேருந்து 800 ரூபாய். இது நாங்கள் வந்து என்ன, ஒரு கை 2 கை நமக்கு ஓரளவுக்கு அளவு தெரியும். ஸோ அதனால வந்து நாங்கள் என்ன எடப்படாமல் ஓரளவுக்கு எவ்வளோ தேவையோ ஒரு வாரத்துக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம். அப்புறம் பூசணிக்காய், அதோட விலையெல்லாம் பாருங்க. இது வந்து நாட்டு வெள்ளரிக்காய், நம்ம ஊர் வெள்ளரிக்காய். இது இந்த ஊரில் வேற மாதிரி இருக்கும் வெள்ளரிக்காய். அப்புறம் வந்து கேரட் கிலோ 100 ரூபாய். கேரட், இந்த இங்கிலீஷ் காய்கறிகள்லாம் விலை கம்மியாக தாங்க இருக்கும். அது வந்து நார்மல் இந்த ஊர் சூப்பர் மார்க்கெட்லேயே வந்து முட்டைக்கோசு அதெல்லாம் விலை கம்மியாக இருக்கும். இதெல்லாம் வந்து வெள்ளரிக்காய் இது நான் வந்து செஞ்சுருக்கேன்ல, தயிர் பச்சடி. வெள்ளரி பழம் 7.99 1 கிலோ 800 ரூபா இது. அப்புறம் பூசணிக்காய். ஓகே, பிரபு வந்து இந்த சின்ன வெங்காயம் நல்லா காஞ்சுதான் இருக்கும், நல்லாவே இருக்கும். இது நாங்கள் ஓரளவுக்கு நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா நான் நிறைய இந்த சாம்பார், மீன் குழம்புக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால ஏன்னா இங்கே வரும்போது தான் இது அவைலபிள் இருக்கும், அதனால இதை மட்டும் எடுத்துக்கிட்டோம்.
இது வந்து இது வந்து வால்நட். இந்த வால்நட் வந்து ஃபுல்லா வரும். நம்ம வந்து இதுக்கு தனியா உடைக்கிறதுக்கு மிஷின் வச்சுக்கணும். அதை உடைச்சு சாப்பிடலாம். கிலோ 600 ரூபாய் அது. ஸோ இதெல்லாம் நம்ம வாங்கியாச்சு. பாத்தீங்கன்னா மஞ்சக்கிழங்கு இருக்குது அந்த சைடு. பூண்டெல்லாம் இப்படிதான் பஞ்சா கட்டி வச்சிருப்பாங்க. அப்புறம் இது வந்து என்னது, அது அது ஆமா, சில காய்கறி வந்து எனக்கு பேர் தெரியல. கொய்யா பழம் மாதிரியா இருக்குதுண்ணா. நீங்க யாராவது தெரிஞ்சா கமெண்ட்ல. இல்ல அது இது வந்து ஒயிட் மாரோ. ஓகே ஓகே, எல்லாமே நான் 800 ரூபாய் சமைச்சதில்ல. போட்டிருக்காங்க இல்லையா? அது நான் சமைச்சது இல்ல. இது வந்து முருங்கைக்காய் வந்து இன்னைக்கு இதுவும் நான் வந்து வாங்கல. ஆல்ரெடி நான் சமைச்சேன், இப்பதான் ரீசெண்டா சமைச்சேன். எப்படின்னா இங்க எப்படின்னா தமிழ் காய் வந்து ஒரு தடவை சமைச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே நான் ஒரு 2 வாரத்துக்கு கேப் விட்டுருவேன் அட்லீஸ்ட். இந்த ரெட் சில்லி பழமா இருக்கு பாரு, அதுவும் 800 ரூபாய். அதான் மோஸ்ட்லி நம்ம இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிலோ 800 ரூபாய் இருக்கு. இது பாருங்க, கானால இருந்து வர மாங்காய். இது வந்து கேசர் மேங்கோ ஜம்போ. இங்க வந்து இந்த மாதிரி நம்ம ஊர் மாம்பழம் வந்து இந்த மாதிரி தான் வந்து பாக்ஸ்ல வரும். ஒரு பாக்ஸ் வந்து 25 போ, நம்ம ஊர் காசுக்கு 2500 ரூபாய்க்கு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ஊர் மாம்பழம் வந்து டேஸ்டாவே இருக்காதுங்க, சும்மா சப்புன்னு இருக்கும். ஆனா இந்த கேசர் அப்புறம் பங்கனப்பள்ளி இது மாதிரி ஐட்டம்ஸ் வந்து இந்த மாதிரி பாக்ஸ்ல வரும். ஆனா இது வந்து ரொம்ப, இது வந்து 12 அது மாதிரி ரொம்ப நிறைய தான் இருக்கும். அது ஒரு பாக்ஸ்ல 8, 9, 12 அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் பலாப்பழமும் நல்லா இருக்கும், நல்லா டேஸ்டா. பலாப்பழம் எல்லாம் கட் பண்ணி வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி வாங்கிருப்பாங்க. இங்க பாருங்க, இது நம்ம ஒரு பீன்ஸ், இது பட்டாணி. ஸோ இதெல்லாமே வேணும். பாவக்காய். அதுக்கப்புறம் நான் வந்து இன்னைக்கு என்ன எடுத்தேன்னா, இது வந்து தாமரை இலை. நான் ஆக்சுவலி வந்து இது ஃபர்ஸ்ட் வாழை இலை நம்பி ஏமாந்து வாங்கிட்டேன். ஏன்னா அது 1 பவுண்டுன்னு போட்டுக்கோங்களா, 100 ரூபாய். 1 பவுண்டுக்குலாம் வாழை இலை நினைச்சு பார்த்தா அது வந்து நான் மீன் பொழிச்சதுக்கு செய்யலான்னு வாங்கினேன். ஆனா இப்ப பாருங்களா 2.29ங்க. ஆக்சுவலி இது வந்து 1 பவுண்டுக்கு நான் வாங்கியிருக்கேன் இப்பதான் ரீசெண்டா. பட் இங்க 2.29 இது. இது வந்து வெங்காய இது பூன்னு சொல்லி சொன்னாங்க. அது அப்புறம் அது ரம்ப இலை. அது இதெல்லாம் வந்து கொஞ்சம் நிறைய இதுதான் நான் இப்ப வாங்கியிருக்கேன். அவரைக்காய் சாப்பிட்டு தான் ரொம்ப நாள் ஆச்சு. சரி ஓகே, அதனால ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. ஸோ அதனால இந்த அவரைக்காய் மட்டும் நான் இப்போ எடுத்திருக்கேன். இது வந்து பீஸ் இல்லை, இது ஓப்பன் பண்ணி பீஸ் எடுக்கலாம் தனியா. அங்க பாருங்க நொங்கு பழம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது இது பார்த்தோன்னே. ஏன்னா அந்த வாசம் இருக்கு தெரியுமா, அந்த நொங்கு பழம் சொல்லுவாங்க. இது வந்து அப்படியே கடிச்சு அந்த மேல இருக்கிறது அப்படியே உறிஞ்சு சாப்பிடுவாங்க. நான் சின்ன வயசுல சாப்பிட்டுருக்கேன். எனக்கு இது இங்க பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்புறம் மெலன்ஸ் எல்லாமே. ஏன்னா இப்ப நான் இளநீ, ஏன்னா இப்பதான் வந்திருக்கு, நாங்க கடைக்கு போறோம் இல்லைங்களா, அப்பதான் எல்லாமே ஸ்டாக் ஆக்சுவலி. அதனால கொஞ்சம் நிறைய இந்த காய்கறிகள் எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு. ஓகே, இதெல்லாம் நாங்கள் வாங்கியாச்சு. வாங்கிட்டு இதில் வந்து நான் எல்லாமே நிறைய வேடிக்கை பார்த்துட்டோம். ஏன்னா ப்ரைஸ் வந்து பாருங்களேன், எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. இது வந்து 10 பவுண்டுங்க, 1000 ரூபாங்க. இந்த ஒரு கத்தாழை செடி மட்டும் 1000 ரூபாய். பார்த்துக்கிட்டிங்களா? இந்த இந்த குட்டி அந்த பலாப்பழம் மட்டும் பார்த்தீங்கன்னா 800 ரூபா 900 ரூபா. வெறும் 10 சொலை மட்டும் தான் இருக்கும் நமக்கு. இதுலேயே வந்து உரிச்சு டப்பால போட்ட சொலையும் இருக்குங்க. தயவுசெய்து அதை வாங்கியவே வாங்கிடாதீங்க. ஏன்னா அது ரொம்ப சப்புன்னு இருக்கும். இதுதான் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். பட் வந்து இது வந்து எல்லாமே கொஞ்சம் எனக்கு வந்து என்னன்னா தேவையானதை மட்டும். ஏன்னா நம்ம இப்போ வந்து இந்தியன் ஷாப்ல வந்து எல்லாமே விலை அதிகமாகிடுச்சு, ரொம்ப கிடுகிடுன்னு விலைவாசி அதிகமாக இருக்கிறதுனால. ஸோ நான் என்ன பண்ண, ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டு எங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நாங்கள் வந்து இப்போ வாங்கியிருக்கோம். இது வந்து தீபம் வந்து விளக்கு கூத்துற எண்ணெய் நம்ம தீந்துச்சு. சரி ஒன்று எடுத்துக்கலாம்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம். அங்கேயே பார்த்தீங்கன்னா கோகோனட் இருக்கு, இப்போ ஸ்வீட் டாமரன்லாம் கூட இருந்து. இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த பாபிக்கு போறதுக்கு தேவையான சார்கோல் ஐட்டம் அதெல்லாமே வச்சிருந்தாங்க. ஏன்னா இப்ப சம்மர் இல்லைங்களா, இதெல்லாம் கொஞ்சம் வெளில வச்சிருக்காங்க. தமிழ் கடைனா இப்ப வெறுமனே காய்கறி பழம் மட்டும் இருக்காதுங்க. இதெல்லாம் வந்து வெளியில வந்து டிஸ்பிளேக்காக வச்சிருப்பாங்க. உள்ளுக்குள்ள போனீங்கன்னா ஃபுல்லா இந்த மளிகை ஜாமான், அரிசி, உளுந்து, பருப்பு. ஏற்கனவே நம்ம நிறைய லெஸ்டர் கடையில கூட உங்களுக்கு காமிச்சிருப்பேன் இல்லைங்களா. ஸோ அதே பேட்டர்ல தான் எல்லாமே, உளுந்துல இருந்து எல்லாமே இருக்கும், தோரம் பருப்புல இருந்து எல்லாமே வந்து உள்ளுக்குள்ள வந்து வச்சிருப்பாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா லெஃப்ட் ஓவர் இல்லையா, வேஸ்ட் பவுல் வச்சிருப்பாங்க. பவுல்ல வச்சிருப்பாங்க. அதெல்லாம் பழைய ஸ்டாக் எல்லாம் எடுத்து வெளில வச்சிருந்தாங்க. இதுதான் வந்து அப்படியே உள்ள போனோம். பட் நாங்க வந்து என்னன்னா பில்லு போட போறோம். இது வந்து ரஸ்தாலின்னு நினைக்கிறேன். ஆமா, இந்த பழம் வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும், ரொம்ப வாசமா இருக்கும். இது பக்கத்துல இருக்கிறது பாத்தீங்கன்னா அது வந்து ஹைபிரிட், அது வந்து நார்மல் பழம் இல்லை. இது வந்து நம்ம ஒரு நாட்டு பழம். தமிழ் பேப்பர்லாம் போட்டு சுத்தி இருக்காங்க. ஸோ அங்கிருந்து வருது இது. இப்ப நாங்க அப்படியே உள்ள போயிட்டு பில்ல போட போறோம். பில்லு எவ்வளவு வருதுன்னு பார்க்கலாம். சும்மா ஒரு 4 காய் தான் வாங்கியிருக்கீங்க. பாருங்க, கரும்பு கூட வச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே இருக்கும். எல்லாமே அதாவது பண்டிகை அப்படின்னா இன்னும் மற்ற வாழை இலை அதெல்லாம் மல்லிகைப்பூ அது மாதிரி ஐட்டமும் கூட எல்லாமே நமக்கு இங்க வந்து அவைலபிள் வந்துடும். ஸோ இதான் வந்து கடைக்கு உள்ளார இங்க பாத்தீங்கன்னா பருப்புகள் எல்லாமே வச்சிருக்கேன். என்கிட்ட எல்லாமே இருக்கா. இந்தியா போயிட்டு வந்தோம் இல்லைங்களா, கொஞ்சம் அப்பவே நாங்கள் நிறைய பல்காக எடுத்துட்டு வந்திருக்கேன் ஓரளவுக்கு. ஸோ அதனால எனக்கு எதுவுமே தேவையில்லை. இப்போ நாங்கள் வந்து பில்லை போட்டுட்டு அப்படியே கிளம்புற. பில் எவ்வளோன்னு உங்களுக்கு இப்போ காட்டுறோம். நம்ம இது வாங்கணும் இல்லையா, இந்த ரேட் பார்த்துக்கோங்க. பருப்போட விலையெல்லாம் இதெல்லாம் 5.99னா நம்ம ஒரு காசுக்கு 600, 2.49னா உங்களுக்கு வந்து பச்சை மிளகாய் 800 ரூபாய், பாவக்காய் 500 ரூபாய்,
க்ரீன் சில்லி 800 ரூபாய். இது இப்படி தான் ஆவரேஜாக 800 ரூபாய் இருக்குது இங்கே எல்லாமே. இல்லை இப்போ வந்து ரீசெண்டாக தாங்க இந்த விலை. நான் வந்து ஒரு போன வருஷம் கூட இவ்வளோ விலை கிடையாது. இப்போ தான் வந்து இவ்வளோ விலை. நமக்கு வந்து எவ்வளோ தேவையோ அதை மட்டும், ஏன்னா இது வந்து யூஸ்வலாக நம்ம நிறைய கொஞ்சம் எடுத்து வச்சிருவோம். ஏன்னா நம்ம அடிக்கடி தமிழ் கடைக்கு வரமாட்டோம். பக்கத்தில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்லலாம் வந்து இது கிடைக்கவே கிடைக்காதா. ஸோ அதனால எப்போவுமே க்யூரியஸாக நம்ம நிறைய பேர் வாங்கும் போதே கொஞ்சம் அதிகமாக வாங்குவோம். பட் என்ன பண்ணோம், கொஞ்சம் நம்ம சிரமப்படாமல் வீட்டில் போயிட்டு அதை வந்து கெடாமல் நம்ம சேவ் பண்ணி வச்சிட்டோம்னா தான் நம்ம, இல்லைன்னா வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதனால அதை மட்டும் நம்ம பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பினாச்சு, அப்புறம் கார்லிக், என்னது இந்த கொத்தமல்லி, இது எல்லாமே வந்து 2 for 1 pound போட்டிருக்காங்க. 150. 150, 2 for 150, 2 கட் எடுத்தால் 150 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. லெஸ்டரில் கூட நான் வந்து 3 for 1 pound வாங்கியிருந்தேன். இப்போ எல்லாமே விலை அதிகமாகிடுச்சு பெட்ரோல்னால. இங்கே பாரு, இது தர்பூசணி இருக்குது, தர்பூசணி சீசன் இது இப்போ, அதனால் வந்திருக்கு. டிண்டோரா தானே அது? இல்லை, இது நெல்லிக்காய், மலை இது நெல்லிக்காய். வந்து நெல்லிக்காய் வந்து நான் அது மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டேன் 4. இது வந்து 900 ரூபா 1 கிலோ நெல்லிக்காய். 1 கிலோ நெல்லிக்காய் 900 ரூபாய். பார்த்துங்க, ஊர்லேயே நல்ல நெல்லிக்காய் எல்லாம் சாப்பிட்ருங்க. இது கத்திரிக்காய் வந்து நம்ம ஊர் கத்திரிக்காய் வந்து நல்லா இருக்காதுங்க. இது வந்து இந்த கோடு போட்ட கத்திரிக்காய், அதெல்லாம் வாங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பில்லை போட்டாச்சு. பில்லை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எவ்வளோ. 32 பவுண்டு வந்திருக்கு மொத்தமாக 3200 ரூபாய். என்ன வாங்கியிருக்கேன்னு பாருங்க. ஒரு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய், அப்புறம் வந்து சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து இது சாமிக்கு ஊத்துற விளக்குக்கு ஊத்துற நல்லெண்ணெய், அப்புறம் வந்து இந்த கோடு போட்ட கத்திரிக்காய், அப்புறம் வந்து எலுமிச்சம்பழம் வாங்கினேன். எலுமிச்சம்பழம் 3 for 1 pound போட்டாங்க. அடுத்த நெல்லிக்காய் 4 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ஒரு உளுத்தம்பருப்பு பாக்கெட் மட்டும் நான் எடுத்திருக்கேன் நான் ஆக்சுவலி. ஏன்னா எனக்கு வந்து உளுத்தம்பருப்பு மட்டும் தீந்து போச்சு. அதனால அது மட்டும் நான் எடுத்தேன் நான். ஸோ மொத்தமாக பாருங்க 32, இல்லை ஒரு முட்டை ட்ரே ஒன்று எடுத்திருக்கேன். 30 முட்டை ஒன்று எடுத்திருக்கேன். அந்த சைடு இருக்கும். இது எக்ஸ்ட்ராவா இவ்வளோ ஆயிருக்கு, 32 பவுண்டு. இப்போ நான் வந்து இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து அப்படியே நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே வேறு என்ன இருக்கும் அப்படின்னா, இந்த பக்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த குட்டி குட்டி இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு, சில இந்த மாதிரி குளிக்கிற ஜக்கு, பாய், அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் சிலர் வந்து கேட்பீங்க. இந்த பாருங்க, இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாவே பாருங்களேன். இது வந்து வேற ஒரு கடை. இங்க பாரு எப்படி அதே மாதிரி தான். வெளில வந்து டிஸ்பிளே காய்கறி, அப்புறம் பூச்செடி, அப்புறம் பழங்கள் எல்லாமே வந்து வச்சிருப்பாங்க. உள்ள வந்து மளிகை ஜாமான் வச்சிருப்பாங்க. இங்கே யூரோப்பியனும் அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கும் தனியாக கடை இருக்குது. இப்போ போலந்து பீப்புள், அப்புறம் வந்து யூரோப்லேருந்து வரவங்க எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், கட்டல், மடக்கு கட்டல், நம்ம ஊரில் இருக்கிற மடக்கு கட்டல், அப்புறம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து இந்த பக்கெட்ஸ் இருக்கும். சேரு, அதுக்கப்புறம் முக்காலி, அப்புறம் பின்னு, அதுக்கப்புறம் மாவு போடுற டப்பா, ஸோ இதெல்லாம், அப்புறம் இந்த மாப் ஸ்டிக்ஸு, ஸோ இது எல்லாமே அவைலபிளாக இருக்கும். ஆமாம், கேரம் போர்டெல்லாம் கூட இருக்கு பாருங்க. கேரம் போர்டு, இந்த பின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்கும். இந்த நாங்கள் தள்ளிட்டு வர வண்டி பாத் டப், இந்த லக்கேஜ் எல்லாம் போட்டு நிறைய யாரோ ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க எனக்கு ஆக்சுவலி கமெண்ட்ல. இந்த மாதிரி லக்கேஜ் போட்டு வைக்கிற இந்த பேக், அதான் அந்த ட்ராலி. இது வந்து பிறந்த குழந்தைய குளிக்க வைக்கிற பாத் டப். இது இந்த ஊர்ல இப்படிதான் குளிக்க வைப்பாங்க. நம்ம ஊர்ல காலில் போட்டு குளிக்க வைப்போம் இல்லைங்களா. இது உட்கார ஸ்டோர் முக்கால். இது அதில் ரேட் அதுலேயே உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்க, ஜூம் பண்ணி காட்டியிருப்பேன். இதான் வந்து இந்த லக்கேஜ், இந்த மளிகை ஜாமான்லாம் வாங்குறோம் இல்லையா, இதுக்குள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம அப்படியே வந்து வீல் இருக்கும் இல்லையா, நான் லாஸ்ட் வீடியோவில் பாருங்க எப்படி அதை கொண்டு போகிறது அப்படிங்கிறது. இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ஊரில் குப்பை அள்ளுறது நீட்டமாக இருக்கும், குனிஞ்சு அள்ள வேண்டாம். அவரது குட்டி பசங்க ரப்பர் செருப்பு, ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த டி நகர்லலாம் பார்ப்போம் இல்லைங்களா, ரோட் சைட் கடை. ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸும் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஓகே, நமக்கு வந்து பசி வந்துருச்சு, எப்படி திங்கிறேன்னு பாருங்க. வர வழியில் தான் வந்து நாங்கள் 2 வாங்கினோம். பேல்பூரி வாங்கினோம், அப்புறம் வந்து சமோசா சேர்த்து வாங்கினோம். பாப்பாவுக்கு வந்து பன்னீர், அப்புறம் வந்து தம்பிக்கு வந்து ஜிலேபி அது வாங்கினோம். மொத்தமா எவ்வளவு ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா 18 பவுண்டு. இந்த 4 ஐட்டம் தான் வாங்கினாங்க. 1800 ரூபா. இந்த பேல்பூரி, அப்புறம் இந்த பன்னீர், சமோசா சாட்டு, இந்த மாதிரி 4 ஐட்டம் வாங்கினோம். 1800 ரூபா நம்ம ஊர் காசு வந்து. அவ்வளவு ரொம்ப சாட்டு தான் இது, சாப்பாடெல்லாம் இல்ல. இதுலயே வந்து என்னன்னா வயிறு நிரப்பிடணும். கண்டிப்பா ஒரு 4 மணி நேரம் 3 மணி நேரம் ஆச்சுன்னா பசிக்காம இருக்கவே இருக்காதுங்க. அப்படி பாத்தீங்கன்னா வெளியே வந்துட்டு வீட்டுக்குள்ள போறதுக்கு திருப்பி போறதுக்கு வந்து ஆக்சுவலா வந்து பெட்ரோலுக்கு ஒரு 30 ரூபா, பிளஸ் சாப்பிட்றதுக்கு ஒரு 20 ரூபா, பர்ச்சேஸுக்கு ஒரு 20 ரூபா பார்த்தா எப்படி பார்த்தாலும் ஒரு 6,000-7,000 ரூபாய் 8,000 ரூபாய் செலவாயிரும் ஒரு நாள் வெளியே வந்துட்டு போனா. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இது ஒரு நாளோட செலவு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மற்றபடி நிறைய நீங்கள் ஷாப்பிங் மார்க்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து வேறு ஏதாவது யூகே வீசா பற்றி தெரிஞ்சுக்கணும்னா என்னோட பிரியா பிரபு வீலாக்ஸ் பிளேலிஸ்ட், யூகே வீசா பிளேலிஸ்ட் பாருங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், டாடா, பாபா. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.